ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த வீடெலாம் எப்படி அழகாக கட்டியிருக்காங்க. இந்த மஸ்கட்டில் உள்ள வீட்ஸ்லாம் எல்லோரும் வீட்டு முன்னாடி காரு, பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க உழைத்து சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய வேப்ப மரம் ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோங்கிற மாதிரி அவங்க எல்லோரும் வேப்ப மரம் அதிகமாக வைக்கிறாங்க. காலையில் ஒரு ஃப்ளைட்டு போகுது, பார்த்துடலாம். போயிட்டுருக்கு. ஊர்லேருந்து யாரோ வந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். காலைல வேலைக்கு போகிறவங்க தாங்க அதிகம். அவங்க தாங்க நம்ம வேலையை கரெக்டாக பார்க்கணும். பார்த்தா இது போல் வீடு கட்டலாம், இது போல் காரும் வாங்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் ஒரு நாள். ஓகே, அனைவருக்கும் குட் மார்னிங். ஓகே, நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வந்து அடுத்த வீடியோவை சந்திப்போம். தேங்க்யூ வெரி மச். பை.